இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கத கொஞ்சமாக கையில் எடுத்து இந்த மாதிரி வடைக்கு தட்டுற மாதிரி தட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு சீஸ் துண்டு எடுத்து அதில் வச்சு இந்த மாதிரி கவர் பண்ணி அதுக்கப்புறமா உருண்டை பிடிச்சிடலாம். இந்த மாதிரி அழகாக உருண்டை பிடிச்சிட்டு அந்த மாவில் ஃபஸ்ட்டு டிப் பண்ணணும். சோள மாவுலையும் மைதா மாவுலையும் அதை நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம முட்டையில் டிப் பண்ணி அதுக்கப்புறமா ரஸ்க்கு தூள்லையும் இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு அப்புறமா இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி எல்லாத்துலேயும் டிப் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம இதை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் ரெடியாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இனி நம்ம இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கு. உள்ளெல்லாம் நல்லா வெந்து சீஸும் நல்லாவே மெல்ட்டாகி இருக்குது. இந்த மாதிரி பிக்கும்போதே அழகாக இருக்குது. பார்க்கும்போது சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருந்தது. டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிடுங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.